ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரஸ்வக் விங்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ரமதான் லீவில் அல்கசாவில் இருக்கிற ஒரு ஜூவுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோஸ் தான் இங்கே பார்க்க போகிறீங்க. நாங்கள் மத்தியானம் போல் கிளம்புனோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து அல்கசா 150 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 2 hours ஆகும் ட்ராவலு. ரெண்டு பக்கமே ஃபுல்லாக டெசர்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் அங்கங்கே மவுண்டைன், சின்ன சின்ன மவுண்டைன்ஸ் இருந்தது. அப்புறம் இதில் இந்த ரோடில் ஏதோ கன்வேயர் மாதிரி ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கேயும் ஒரு மவுண்டைன் இருந்தது. அப்போ அல்கசா ஏரியா வந்துட்டோம். இங்கே அங்கங்கே பார்த்தோன்னா நம்ம ஊரில் தென்னை மரம் தோப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி அங்கங்கே ஈச்ச மரம் தோப்பாக இருந்தது. ஃபுல்லாக எல்லா மரத்துலேயும் சின்ன சின்ன காயாக இருந்தது. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் போகிறப்போ பார்த்தா இந்த மவுண்டெயினில் ரோப் கார்லாம் இருந்தது. நாங்கள் இப்போ ஜூவுக்கு போகிறதுனால நாங்கள் அதை நின்று பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் டைம் அங்கே போகிற மாதிரி இருந்தால் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ அந்த லெஃப்ட் சைடில் போர்ட் பார்த்திங்கன்னா தெரியும். நாங்கள் ஜூவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த ரைட் சைடு ரோடில் போயிட்டுருக்குறோம். நாங்கள் ஜூவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இனி காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போயாச்சு. நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு இனி அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். 15 ரியால் டிக்கெட்டு. ஃபஸ்ட்டு ஒட்டகம் தான் இருந்தது. 2 ஒட்டகம் இருந்தது அங்கே. இது சின்ன ஒட்டகம் தான். அப்புறம் அடுத்த கேஜில் சேவலும் கோழியும் இருந்தது. இந்த சேவல் பார்த்திங்கன்னா கால் ஃபுல்லாகவே முடியாக இருந்தது. அந்த ரெக்கை கால்லையுமே இருந்தது. சேவலும் அப்படி தான் இருந்தது, கோழியுமே அப்படி தான் இருந்தது. கோழி பார்த்திங்கன்னா தெரியும், அது உள்ளவே தான் நின்றுட்டு இருந்தது. இந்த சைடு வரவே இல்லை. அதோட காலுமே அப்படி தான் இருந்தது ரெக்கையாக. இங்கே இது ஆடு, செம்மறி ஆடு மாதிரியே இருந்தது. தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தது. அப்புறம் இந்த கேஜில் வெள்ளை மயில் ஒரு 4 நின்றுட்டு இருந்தது. இதுவும் ஒரு வகையான ஆடு. இதோட கொம்பு நல்லா ஷார்ப்பாக ரொம்ப நீளமாக இருந்தது. அப்புறம் இங்கே ஒரு சின்ன குதிரை ஒன்று இருந்தது. அப்புறம் இது சேவல் ஒன்று இருந்தது. இந்த சேவலுக்குமே காலில் ரெக்கையாக தான் இருந்தது. கோழியும் ஒன்று இருந்தது இதில். அப்புறம் அப்படியே நெக்ஸ்ட்டு கேஜில் சைபீரியன் டைகர் ஒன்று இருந்தது. அதை பற்றி இங்கிலீஷ்லேயும் அரபிக்லேயும் போட்டிருக்குறாங்க. டைகரை பக்கத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். பார்க்கவே நல்லா இருந்தது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்தோம். அப்போ டைகர் நல்லா தூங்கிட்டு இருந்தது. நாங்கள் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் அதோட நெக்ஸ்ட் கேஜ்லேயே லயன் ஒன்று இருந்தது, பெண் சிங்கம். அப்புறம் இன்னொரு கேஜில் ஆண் சிங்கம் இருந்தது. அது அப்படியே நல்லா வாக் பண்ணிகிட்டே இருந்தது அங்கேயும் இங்கேயும். 2 ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கம் இருந்தது. இன்னொரு சிங்கம் நல்லா தூங்கிட்டே தான் இருந்தது இதுக்கு பக்கத்தில் உள்ள கேஜில். அது நாங்கள் ஜூ முடிச்சுட்டு பார்த்துட்டு போகிற வரைக்குமே அது எந்திரிக்கலை. இந்த லயன் பயங்கர ஆக்டிவாக அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே தான் இருந்தது.
இங்கே சிங்கத்தை வந்து பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அது அப்படி பக்கத்தில் வரப்போ சேஃப்டி கிரில்ஸ் இருந்தாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்புறம் இது வந்து இந்த பெண் சிங்கம் வந்து அப்படியே மெதுவாக பதுங்கி அப்படியே வந்தது. அங்கே என் பொண்ணு வந்து நின்றுருந்தா அப்படியே வந்து அவளை பாஞ்சு பிடிக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்தது. டக்குன்னு நாங்கள் பயந்துட்டோம். அது அப்புறம் அப்படியே வந்து போயிடுச்சு. அந்த கிரில் இருந்ததுனால அது அப்படியே போயிடுச்சு. அது அங்கேயும் இங்கேயுமே வந்து நடந்துகிட்டே தான் இருந்தது இந்த சிங்கம். இன்னொரு சிங்கம் வந்து இந்த கேஜில் நல்லா தூங்கிட்டு இருக்குது. புலி வந்து இப்போ எந்திரிச்சிருச்சு. அமைதியாக உட்காந்துட்டு இருந்தது அது பாட்டுக்கு. அப்புறம் இந்த சிங்கம் வந்து இப்போ தான் வந்து சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சுது. அது பிரச்சனை பண்ணது வந்து அந்த ஜூவே வந்து வைப்ரேஷன் ஆகும். அந்த அளவுக்கு சவுண்டு வந்து ரொம்ப பயங்கரமாக. இப்போ பாருங்கள், இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது பாட்டு தூங்கிட்டு இருக்கு ஒரு சிங்கம். அப்புறம் அப்படியே நெக்ஸ்ட்டில் இங்கே வந்து ஹார்ஸ் 2 இருந்தது. அப்புறம் இதுவும் வந்து ஒரு ஆடு. இது வந்து காது வந்து நல்லா நீளமாக இருந்தது இந்த ஆட்டுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கேஜில் வந்து முள்ளம்பன்றி இருந்தது. அது அப்படியே பக்கத்தில் இருந்துட்டு அது ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தது. ஏதோ புல் மாதிரி போட்டிருக்குறாங்க, அது வந்து அப்படியே மெதுவாக சாப்பிட்டுட்டு இருந்தது. நல்லா பெருசாக இருந்தது முள்ளம்பன்றி. நான் சின்னதாக தான் பார்த்துருக்குறேன். இப்போ தான் வந்து இந்த பெரிய முள்ளம்பன்றி பார்க்குறேன். இதுவும் வந்து ஆடு தான். அப்புறம் இங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. அது வந்து பார்க்க அழகாக இருந்தது. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2 மருதாணி மரம் இருந்தது. ரொம்ப பெரிய மரமாக இருந்தது. பார்த்திங்கன்னா மருதாணியோட சீடு நிறையா இருந்தது. இது மருதாணி மரம் தான். அப்புறம் இங்கே உட்கார்றதுக்காக சேர் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த சைடில் வந்து பேர்ட்ஸ் நிறையா இருந்தது. லவ் பேர்ட்ஸு, அப்புறம் கிளி எல்லாம் இருந்தது. புறா நிறையா இருந்தது. ஈவினிங் டைம்ன்றதுனால நல்லா சவுண்ட் நிறையா கேட்டுகிட்டே இருந்தது. அப்புறம் இங்கே வந்து மயில் இருந்தது. அப்புறம் இதில் வந்து இது என்ன பேர்டுன்னு தெரில, இது இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன பாண்டு மாதிரி இருந்தது. அதில் நிறையா டக்கு நிறையா இருந்தது. இந்த சின்ன வாத்து அது வந்து நல்லா தண்ணியில் வந்து நல்லா ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் இங்கேயுமே வந்து ஒரு மயில் தான் இருந்தது. அது இருட்டிருச்சு, அதனால் வந்து கிளியராக தெரியல. அப்புறம் இதில் வந்து குயில் ஒன்று இருந்தது.
அப்புறம் அங்கே வந்து ஒரு கார்டன் ஏரியா மாதிரி இருந்தது. அங்கே வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்காக ஒரு ஷாப் ஒன்று இருந்தது. உட்காந்து நம்ம டீ குடிக்கிறதுக்காக பெஞ்ச் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து வாலில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பெயிண்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு 2 முதல்ல இருந்தது. அதுவுமே நல்லா பக்கத்தில் இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. நல்லா அமைதியாக தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் திரும்பவும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். டைகரையும் லைனையும் பார்க்குறதுக்காக. டைகர் நல்லா ஆக்டிவாக இப்போது அங்கே இங்கேயும் நடந்துகிட்டே இருந்தது. அப்புறம் அப்படியே வந்து தண்ணியில் நல்லா விளையாடிட்டு இருந்தது. அப்புறமா அடுத்து சிங்கம் வந்து அமைதியாக படுத்துட்டு இருந்தது. அது பாட்டுக்க திரும்பவுமே வந்து அந்த பெண் சிங்கம் வந்து அப்படியே நாங்கள் நின்றுட்டுருந்தோம். அப்படியே மேலே அப்படியே தாவி வந்துச்சு. அப்படியே சிங்கம் வந்து பார்த்துட்டே இருக்குது எங்களை. அப்புறம் இங்கே வந்து இந்த டைகரையும் லைனையும் பார்த்ததுமே ரொம்ப நல்லா இருந்தது. வேறு அனிமல்ஸ் எதுவும் இல்லை, அவ்வளோதான் இருந்தது. பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் இந்த லைனும் டைகரும் பார்த்தது. அது டைகரும் லைனும் பக்கத்து கேஜில் தான் இருந்தது. அது அப்படியே இந்த டைகர் வந்து இந்த கேஜுக்கு பக்கத்தில் வரவும் லைனும் வந்து அப்படியே பக்கத்தில் போய் நின்றுட்டு அப்படியே சண்டை போடுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தது. உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. அப்படியே வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி மேலே தாவிட்டு இருந்தது. இப்போ 7 o'clock போல் ஆகிடுச்சு. நாங்கள் ஜூக்கில் வந்து லாஸ்ட்டாக வந்து திரும்ப பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அதனால் இதை பார்க்க முடிஞ்சது. கீழே வந்துட்டு ஒரு இடத்துலையும் வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.